மெக்சிகோவில் போதைப்பொருள் கும்பலின் தலைவன் கொல்லப்பட்டதை அடுத்து சில பகுதிகளில் வன்முறைகள் ஏற்பட்டிருக்கின்றன. இதையடுத்து ஜாலிஸ்கோ மாநிலத்தில் உள்ள கனேடியர்கள் பாதுகாப்போடு இருக்குமாறு கனேடிய வெளிவிவகார அமைச்சு அறிவுறுத்தியிருக்கின்றது. ஜாலிஸ்கோ மாநிலம் முழுவதிலும் நாடு முழுவதிலும் போதைப்பொருள் கும்பலின் உறுப்பினர்கள் வீதிகளை தடுத்து வாகனங்களுக்கு தீ வைத்து வன்முறையை ஏற்படுத்தியிருக்கின்றனர். இதையடுத்து அங்கு பதட்டம் நிலவி வருவதனால் அங்குள்ள கனேடியர்கள் வீட்டுக்குள்ளேயே பாதுகாப்பாக இருக்கவும் உள்ளூர் அதிகாரிகளின் அறிவுறுத்தல்களை பின்பற்றவும் கனடா அறிவுறுத்தல் விடுத்துள்ளது. இந்த சூழ்நிலைகளில் பல கனேடிய விமான நிறுவனங்கள் விமானங்களை ரத்து செய்யவிருக்கின்றன. ஏர் கனடா மற்றும் வெஸ்ட்ஜெட் ஆகியவை தன்னுடைய சேவைகளை நிறுத்தி வைத்திருப்பதாக அறிவித்திருக்கின்றன.